இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 9900 பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதில் வந்து என்ன ஃபியூச்சர்னு பார்த்தீங்கன்னா பவர் சேவர். இந்த மிஷின் டோட்டலாகவே வைப்ரேஷனே வராது, சுத்தமாக வைப்ரேஷன் இருக்காது. வித் உங்களுக்கு வந்து லைட் எல்இடி லைட்டோடு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த பட்டனை வந்து அழுத்திட்டிங்கன்னா லைட் வந்து உங்களுக்கு 3 ஸ்டெப்பாக இப்போது ரொம்ப டார்க் கலர் பீஸ் போட்டிங்கன்னா கண்ணில் ஷைனிங் வரும் இல்லையா, அதனால் இது வந்து லைட் எஃபெக்ட் வந்து கம்மி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பீடு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 4000 RPM இருக்குது. 4000 RPMனால பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டுக்கெலாம் நீங்கள் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3000 அதாவது 370 இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 4000 RPM வரைக்கும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா டோட்டலாக பவர் சேவர் தான். நீங்கள் ஒரு 8 மணி நேரம் ஓட்டினா கூட உங்களுக்கு வந்து 1 யூனிட் கூட வராது, அதோட கம்மியாக தான் வரும். 550 வாட்ஸ் மோட்ரு. எப்போ நீங்கள் மிதிக்கிறீங்களோ அப்போ தான் கரண்ட் உங்களுக்கு எடுக்கும். கிளச் மோட்ரு மாதிரி இருக்காது. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கான்செப்ட் சொல்கிறேன். நீடில் பொசிஷன் இருக்குது. நீடில் பொசிஷன் வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், இல்லைனா ஆஃப் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், நீடில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே டவுனில் நிற்கும். ஊசி பார்த்தீங்கன்னா இப்போ நான் அழுத்தையில் டவுனில் நிற்கும். இப்போ எப்போவுமே டவுனில் நிற்கும். இது வந்து டாப்பில் நிற்கணும் அப்படின்ட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பட்டனை வந்து நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஒரு செகண்ட் அது சேவ் பண்ணிக்கிறது. இந்த பட்டனோட அழுத்தி பிடிச்சின்னே இருக்கணும். இந்த பட்டனை அழுத்தி பிடிச்சின்னு இருந்தீங்கன்னா இங்கே ரெட்டு டாட் வரும். இந்த ரெட் டாட் வந்துடுச்சு அப்படி இருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் அழுத்தினீங்கன்னா எப்போவுமே மேலே நிற்கும். இது வந்து இது டாப் பொசிஷன் டவுன் பொசிஷன் ஆன் பண்ணுறது. நீடிலோட பொசிஷன் வந்து டாப் பொசிஷன் டவுன் பொசிஷன் ஆன் பண்ணுறது, எப்போவுமே மேலே நிற்கும். இப்போ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்ட்டிங்கன்னா அது பாருங்கள், ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா டவுனில் நிற்கும். இப்போ இது ஊசி மேலே வரணும் அப்படின்னா வீலை சுற்ற வேண்டாம். இந்த கால் இருக்குது பார்த்திங்களா, இந்த பெடலை இந்த பக்கம் பின்னாடி அழுத்துனீங்கன்னா ஊசி மேலே வரப்போகுது பாருங்கள், மேலே வந்துடும். இதுதான் அதோட கான்செப்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் லெவல் வந்து கண்டிப்பாக வந்து மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஆயில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோயிஸ்ட் ஆகவே கூடாது, அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மேக்னெட்டை கைட்டு க்ளீன் பண்ணோம். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, உள்ளே இருக்கிற மேக்னெட் எடுத்து இங்கே வச்சு ஒட்டிக்கிறீங்க. அந்த மாதிரி ஒட்டவே கூடாது. எதனால சொல்கிறேன்னா இதில் இருக்கிற மெட்டல்ஸ் எல்லாமே தேயும் போது என்ன ஆகும்னா அதோட டஸ்ட்டு எல்லாமே அந்த மேக்னெட் தான் அப்சர்வேஷன் பண்ணிக்கும். மறுபடியும் அதுக்குள்ளே போனீங்கன்னா மெயின் சாஃப்ட் வழியாக உள்ளே போயிட்டு எல்லா ஸ்பேரும் தேய ஆரம்பிச்சிடும். அதனால் மேக்னெட்டில் இருக்கிற அது உள்ளே இருக்கிற மேக்னெட்டை தயவு செய்து எடுக்கவே எடுக்காதீங்க. மிஷின் சாய்ச்சிங்கன்னா உள்ளே இருக்கும் இந்த மேக்னெட். இதுக்குள்ளே இந்த இடத்துல வரும் மேக்னெட், இந்த இடத்துல ரவுண்டில் இருக்கும். அப்படி இப்போ கார்மெண்ட்ஸ்னு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்லா டார்கெட் பண்ணி தைக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு லைனில் வந்து ஏஷியாவில் அம்பத்தூர் க்ளோத்திங்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பெரிய ப்ரொடக்ஷன் லெவலில் தைக்கிறாங்க. அந்த ப்ரொடக்ஷன் லெவலில் நம்மளாலையும் தைக்க முடியும். மினிமம் வந்து ஒரு 20 மிஷின் 30 மிஷின் இருந்தால் போதும். 20 மிஷின் 30 மிஷின் இந்த மிஷின் போட்டுட்டு 5 த்ரெட் ஓவர்லாக்கு சிங்கரோடது இருக்குது. அது மாதிரி போட்டு ஒரு கார்மெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்ட்டிங்கன்னா ஒரு கார்மெண்ட்ஸை நல்லா பக்காவாக ஈஸியாக உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். உங்களுக்கு வாரண்ட்டி வேறு கொடுத்துட்டோம். அதனால் நீங்கள் வந்து போர்டு போயிடுமோ இல்லை மோட்ரு போயிடுமோன்னு கவலைப்பட வேணாம். போர்டுக்கும் மோட்டருக்கும் நாங்கள் 3 வருஷம் வாரண்ட்டி கொடுத்துறதால நீங்கள் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிரேஸ் ஏஜென்சி. ஃபுல் டீட்டெயில் வந்து லிங்க் மேலே போடுறேன், அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் நிறைய வீடியோஸ் வரும். சின்ன வீடியோஸ் வேணும் அப்படின்ட்டிங்கன்னா ஷேருக்கு லிங்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வீடியோ தேவைப்படுதோ நாங்கள் எடுத்து உங்களுக்கு போடுவோம். நன்றி, வணக்கம்.